Hey all, today I came up with a garlic botha. இந்த வெதருக்கு மோஸ்ட் ஆஃப் த பீப்புளுக்கு கோல்ட் அண்ட் காஃபாக தான் இருக்குது. இந்த garlic bothaவை செஞ்சு கஞ்சி ஒரு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. கோல்டுமே நல்லாவே ரிலீஃப் ஆகுது. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸ் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எனக்குமே கோல்டாக இருந்தனால நிறைய வீடியோஸ்க்கு என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. இப்போ ஓகே, இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ஸ் லைக் கொத்தமல்லி, ஆனியன், புளியெல்லாம் போட்டு இதே ரெசிபி செய்வாங்க. அது வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, bye bye.